நான் உங்ககிட்ட ஒரு சிம்பிள் क्वेश्चन கேக்குறேன். இந்தியால ஒரு வேர்ல்ட் லெவல் ஐடி கம்பெனி ஒரு டைப்ரைட்டர் கம்பெனி இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இது ஜோக் இல்ல, இது HCL டெக்னாலஜியோட ரியல் ஸ்டோரி. 1976ல சிவ நாடார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து HCL கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது யாருமே நினைச்சு பார்க்கல இது ஒரு $100 பில்லியன் எம்பையரா மாறும்னு. அப்பெல்லாம் இந்தியாவுல மக்கள் கம்ப்யூட்டர்னாலே பயந்தாங்க அண்ட் கவர்மெண்ட் கண்ட்ரோலும் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அதுவும் இல்லாம 1977ல தி கிங் ஆஃப் கம்ப்யூட்டர்னு சொல்லப்படுற IBM கம்பெனி இந்தியா விட்டு போயிட்டாங்க. எல்லாரும் நினைச்சாங்க இந்தியால ஐடிக்கு ஃபியூச்சரே இல்லைன்னு. ஆனா சிவநாடார் இது ஒரு கிரைசிஸா பார்க்கல, இது ஒரு ட்ரம்ப் கார்டா பார்த்தாரு. IBM போன ஸ்பேஸை நம்ம ஃபில் பண்ணணும்னு சிவநாடார் முடிவெடுத்தாரு. சிவநாடார் அண்ட் அவங்களோட 5 ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பெருசா காசு இல்ல, ஜஸ்ட் 1.83 lakhs இன்வெஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பில்ட் பண்ணலாம் டிசைட் பண்றாங்க. டைரக்டா ஒரு கம்ப்யூட்டரை அவங்களால பில்ட் பண்ண முடியல. சோ மைக்ரோகாம்ங்கிற நேம்ல டைப்ரைட்டர் அண்ட் கால்குலேட்டரை வித்தாங்க. எதுக்குன்னு தெரியுமா? கேஷ் ஃப்ளோ ஜெனரேட் பண்றதுக்கும் பிசினஸ் கத்துக்கிறதுக்கும் தான் டைப்ரைட்டர் கால்குலேட்டரை வித்தாங்க. ஒன்ஸ் பெருசா பண்றதுக்கு முன்னாடி எப்படி சர்வைவ் ஆகணும்னு கத்துக்கிட்டாங்க. 1978ல HCL இன்ட்ரோ பண்ணதா HCL 8C. ஆப்பிள் அண்ட் மைக்ரோசாஃப்ட் USAல இன்வால்வ் ஆகுற அதே டைம்ல HCL இந்தியாவுல மைக்ரோ கம்ப்யூட்டர் செஞ்சாங்க. ஜஸ்ட் இமேஜின், இந்தியாவுல டெக்னாலஜி இல்லாத டைம்ல வேர்ல்ட் கிளாஸ் ஹார்ட்வேர் பண்ணாங்க. இந்த ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி தான் HCLோட DNA. ஹார்ட்வேர்ல ஸ்டார்ட் பண்ணி எப்படி சாஃப்ட்வேருக்கு மாறினாங்கன்னு தெரியுமா? 90sல ரிவலைசேஷன் வந்தப்போ HCL குளோபல் லெவல்ல எக்ஸ்பேண்ட் ஆனாங்க. பார்ட்டிகுலர்லி ரிமோட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனேஜ்மெண்ட்ல HCL தான் பைனியர்ஸ். குளோபல் கம்பெனிஸோட சர்வரை இந்தியால இருந்து மேனேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுதான் டர்னிங் பாயிண்ட். வினீத் நாயர் XCO இருந்தப்போ எம்ப்ளாயர் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் செகண்ட்ங்கிற கான்செப்டை கொண்டு வந்தார். அப்போ அந்த டைம்ல ரொம்ப கான்ட்ரோவர்ஷியலா போயிட்டு இருந்துச்சு. ஆனா சிவநாடார் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாரு. அதோட ரிசல்ட் என்னன்னா ப்ரொடக்டிவிட்டி ஸ்கை ராக்கெட்ல போயிட்டு இருந்துச்சு. இதுல இருந்து பல பிசினஸ் பீப்புள் லேர்ன் பண்ணது என்னன்னா, இஃப் யூ டேக் கேர் ஆஃப் யுவர் பீப்புள் தே வில் டேக் கேர் ஆஃப் யுவர் பிசினஸ். நம்ம கிட்ட வேலை செய்றவங்களை நம்ம நல்லா வச்சுக்கிட்டாலே அவங்க நம்மள நல்லா பாத்துப்பாங்க. சோ இந்த 3 விஷயத்தை சிவநாடார் HCL இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ஒன், விஷன் ஓவர் மணி. ஸ்டார்ட் ஸ்மால், திங்க் குளோபல். நாம கண்ட கனவு இப்ப நிஜமாயிருச்சா? செகண்ட் ஒன், டிரான்ஸ்ஃபர்மேஷன். டைப்ரைட்டிங்ல இருந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் வரைக்கும் அடாப்ட் ஆகுறது தான் சர்வைவல். தேர்ட் ஒன், ஃபியூச்சர் கிரியேட். மார்க்கெட்டுக்காக நீங்க வெயிட் பண்ணாதீங்க, மார்க்கெட்டை நீங்க கிரியேட் பண்ணுங்க. நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ் ஓனரா உங்க பிசினஸ் சிவநாடார் மாதிரி என்ன ரிஸ்க் எடுக்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் வீடியோஸ்க்கு எங்க ஃபோரஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஸ்டோரி உங்க பிசினஸா கூட இருக்கலாம். சோ டாடா.